ஹலோ, வெல்கம் டு போனஸ் ஃப்ளேவர்ஸ் அண்ட் ஃபுட் பிரிண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம டூரோட Day 3. இந்த வீடியோவில் ஹூவர் டேம், அப்புறம் வேகஸில் இருக்க ஸ்டார்டோஸ்பியர் ஹோட்டலில் ஸ்கேரியஸ்ட் ரைட்லாம் போகிறோம். அண்ட் நேற்று ஸ்ட்ரிப் ஸ்ட்ரீட்டில் கொஞ்சம் தான் போக முடிஞ்சுது. ஸோ மீதி இடம்லாம் எனக்கு போய் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் 22nd ஃப்ளோரில் இருக்கிறதுனால மார்னிங் ரூமில் வியூ இப்படி தான் இருந்தது. சூப்பராக இருந்தது. நாங்கள் ரெடி ஆகிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட பாப்பாய்ஸ் போயிருந்தோம். நான் ரொம்ப நாளாக இங்கே போகணுன்னு சொல்லிட்டு இருந்தேன். எனக்கு அமெரிக்காவில் சிக்கன் சாப்பிடும்போது என்னோட டேஸ்ட்டுக்கு சால்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். பட் எனக்கு இங்கே கரெக்டாக இருந்தது. அந்த சிக்கனுமே செம கிறிஸ்பியாக சூப்பராக இருந்தது. நாங்கள் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், சிக்கன் ஃப்ரை, மேக் அண்ட் சீஸ் வந்து காம்போவில் கொடுத்துருந்தாங்க. அண்ட் சிக்கன் பர்கர் வாங்கியிருந்தோம். எல்லாமே நல்லா இருந்தது. நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ஹூவர் டேம் பார்க்க போகிறோம். இது போகிற வழி எல்லாமே மலை தான். இது வேகஸ்லேருந்து ½ hour தான். Good morning. Do you have a firearm or a drone in the vehicle? No. Thank you. Far left, please. ஸோ நம்மக்கிட்ட கன், ட்ரோன் ஏதாவது இருக்கான்னு கேட்குறாங்க. ஏன்னா அதெல்லாம் இங்கே அலவுட் இல்லை. இந்த டேம் பயங்கர பெருசு. World War II அப்போவே ஜெர்மனி இந்த டேமை டிஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருந்தாங்களாம். இந்த டிரான்ஸ்மிஷன் டவர் பாருங்கள், சாட்சியை தான் கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம ஹூவர் டேமுக்கு வந்துட்டோம். ஆக்சுவலி இந்த டேம் செம்ம பெருசு. இதுக்கு மேலே ஒரு பிரிட்ஜ் இருக்குது. அதை பார்க்கவும் செம்ம அழகாக இருக்குது. நம்ம அடுத்து அங்கே போகலாம். டேமோட ஹைட் பார்த்தோன்னா 726 feet அண்ட் இதோட லென்த் பார்த்தோன்னா 1244 feet. அரிசோனால இருக்க கொலராடோ ரிவர்லேருந்து இந்த தண்ணி வருது. ஸோ அந்த கொலராடோ ரிவரோட ஃப்ளோவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் அண்ட் எலக்ட்ரிசிட்டிக்காகவும் இந்த டேம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. 2 ஸ்டேட்க்கு பார்டரில் இந்த டேம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சைட் பார்த்தோன்னா அரிசோனா ஸ்டேட், அதுவே இந்த சைட் பார்த்தோன்னா நிவாடா ஸ்டேட். இங்கே தான் லாஸ் வேகஸ் இருக்குது. பக்கத்து ஸ்டேட்டாக இருந்தாலுமே இங்கே 2 டைம் ஜோன் ஃபாலோ பண்ணுவாங்க. நிவேடா ஸ்டேட்லேருந்து ஒரு 1 hour கம்மியாக தான் அரிசோனா ஸ்டேட்டில் ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ சப்போஸ் நிவேடா ஸ்டேட் ஒரு 5 o'clockனா அரிசோனா ஸ்டேட்டில் 4 o'clock அந்த மாதிரி. ஹூவர் டேம் பார்த்துட்டு நாங்கள் கிஃப்ட் ஷாப் வந்திருந்தோம் சுவீனியர் வாங்குறதுக்காக. நம்ம டேம் மேலே ஒரு பிரிட்ஜ் பார்த்தோம். அது மேலே நடக்கிறதுக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். இந்த பிரிட்ஜ் பார்த்தோன்னா ஒரு 1/2 kilometer தூரத்துக்கு இருக்குது. செம்ம காற்று வேறு அடிக்குது. ஸோ ஃபுல்லாக போக முடியல. நாங்கள் பாதி தான் போனோம். அங்கேருந்து பார்க்கும்போதே ஓவர் வியூ சூப்பராக இருந்தது. நம்ம மார்னிங்கே வெஸ்ட் கேட்லேருந்து செக் அவுட் பண்ணிட்டோம். இப்போ ஸ்டார்டோஸ்பியர் தான் ஸ்டே பண்ண போகிறோம். அங்கே ஒரு டவர் இருக்குது. அதுதான் வேகஸ்லேயே பெரிய டவர். அந்த டவர் மேலே ஸ்கேரியான ரைட்ஸ்லாம் இருக்குது. இந்த ஹோட்டல் பார்த்தோன்னா சாட்டர்டே $150 இருந்துச்சு. ஆனால் சண்டே பார்த்தோன்னா $50 தான் இருந்தது. சண்டே எல்லாம் ரிட்டர்ன் போயிடுவாங்க போல். அதனால தான் இவ்வளோ சீப்பாக கிடச்சிருக்கு. என்னதான் நம்ம இந்த ஹோட்டலில் ரூம் புக் பண்ணியிருந்தாலுமே பார்க்கிங் எக்ஸ்ட்ரா $30 கேட்குறாங்க. ஸோ நம்ம ஸ்டே பண்ண போகிற ஹோட்டல் இது தான். இங்கேயுமே கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தோன்னா ஃபுல்லாக கசினோ, ஸ்லாட் மிஷின்ஸாக தான் இருக்குது. நாங்கள் செக்இன் பண்ணுறதுக்கு ஆஃப்டர்நூன் வந்தோம். கவுண்டர் நிறைய இருக்குது. பட் ஆளுங்க யாருமே இல்லை. ஸோ எங்களுக்கு செக்இன் பண்ணுறதுக்கு 1 hour ஆச்சு. ஒரு வழியாக செக்இன் பண்ணிவிட்டு ரூமுக்கு வந்தாச்சு. நமக்கு ரூம் 14th ஃப்ளோரில் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு டோர் இருக்குது. ஓப்பன் பண்ணால் ஓப்பன் ஆகுது. இது என்னன்னு நம்ம அப்புறமா வரலாம். ரூமில் இருந்து வியூ இப்படி தான் இருக்குது. அண்ட் ரூம் நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்தது. இந்த டோர் ஓப்பன் பண்ணால் ஸ்வைங்குன்னு நம்ம இன்னொரு ரூம்குள்ளே போயிட்டோம். நம்ம ஃபேமிலியாக இல்லை ஃப்ரெண்ட்ஸோ வந்தால் இந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். நம்ம இவங்க ஹோட்டல்லே ஸ்டே பண்ணியிருக்கிறதுனால ரைட்ஸ்க்கு $10 டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. இங்கே 3 ஆக்டிவிட்டி இருக்குது. மேலே போய் வியூ பார்க்கலாம். அண்ட் 2 ரைட்ஸ் இருக்குது. இதுக்கு நாங்கள் மல்டிபிள் டைம்ஸ் போகலான்றதால இந்த மாதிரி ஸ்டாப் வாங்கியிருந்தோம். இதுக்கு ஒரு ஆளுக்கு $22. இப்போ நம்ம பார்த்தோன்னா அந்த டவர் 1149 feet, ஐஃபில் டவர் விட பெருசு. இப்போ நம்ம 109th ஃப்ளோர் போகிறோம். அங்கே தான் ரைட்ஸ்லாம் இருக்குது. இந்த ரைடு பேர் எக்ஸ்க்ரீம். ஸோ வியூ இப்படி தான் இருக்குது. இங்கேருந்து பார்க்கும்போது எல்லாமே குட்டியாக தெரியுது. நம்ம இங்கே தான் ரைடே போகிறோம். ஸோ நம்ம ஃபோன், வேலட் எல்லாமே வச்சுட்டு வர சொல்கிறாங்க. நானும் தைரியமாக போய் உட்காந்துட்டேன். ஆனால் உள்ள சமபயமாக இருந்தது. ஸோ ஸ்ட்ரைட்டாக இருக்கிறது இந்த மாதிரி ஸ்லாண்ட் பண்ணுறாங்க. அப்படியே செம்ம ஸ்பீடாக கீழே வேற மாதிரியே போகுது. சடனாக பிரேக் போடுறாங்க. அதுவும் முன்னாடி உட்காந்து பார்க்கும்போது இன்னும் டபுளாக இருக்குது பயம். அட் த சேம் டைம் செம்ம எக்ஸ்பீரியன்ஸ், செம்மையாக என்ஜாய் பண்ணோம் நாங்கள். பில்டிங்லேருந்து ஒரு 29 feet இந்த ரைடு மட்டும் தனியாக வருது. ஸோ நம்ம கீழே பார்க்கும்போது எதுவுமே இல்லை, வெறும் கிரவுண்ட் தான் தெரியுது. ஒரு வழியாக அந்த ரைடை முடிச்சாச்சு. அடுத்து இங்கே டவர் தெரியல. நம்ம இங்கே தான் ரைட் போகிறோம். இந்த ரைட் பேர் பிக் ஷாட். இந்த ரைட் பார்த்தோன்னா 1081 feet ஹைட்டில் இருக்குது. இந்த ரைடு எப்படி இருக்க போகுதுன்னு தெரியலையே. நாங்கள் யோசிச்சிட்டே இருக்கும் போது எங்கள் கூட ஒரு தாத்தா வந்திருந்தார். அவர் என்னடனா எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவேன் இந்த ரைடெலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அவர் கூட பேசிட்டே இருக்கும்போது ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் இப்படி கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே மேலே போயிட்டோம். அவ்வளோ ஸ்பீடாக போச்சு. மேலே பார்க்கும்போது எப்படி இருந்ததுன்னா லிட்டரலாக நம்ம ஃப்ளைட்டில் இருந்து பார்க்கும்போது பில்டிங்லாம் குட்டி குட்டியாக தெரியும்ல, அந்த அளவுக்கு இருந்தது. அவ்வளோ ஹைட்டாக இருந்தது. இவ்வளோ பயமாக இருந்தாலுமே நாங்கள் விடாமல் இன்னும் 2 வாட்டி போயிட்டு வந்தோம். ஜாலியாக இருந்தது. ஸோ வியூ இப்படி தான் இருந்தது. எல்லாமே குட்டி குட்டியாக இருந்தது. பெரிய பெரிய பில்டிங் கூட குட்டி குட்டியாக தான் தெரிஞ்சுது இங்கேருந்து பார்க்கும்போது. இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. இந்த வியூ பார்த்துட்டே சாப்பிடலாம். நைட்டு லைட்டோட பார்க்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். ரைட்ஸ்லாம் முடிச்சுட்டு ஸ்ட்ரிப் ஸ்ட்ரீட் சுற்றி பார்க்கலான்னு கார் எடுக்கிறதுக்கு கராஜ் போயிருந்தோம். அங்கே ஒரு பீமில் பார்த்தா ஷூ பிரிண்ட்ஸ்லாம் இருந்தது. மற்ற பீமில் பார்த்தா எல்லா பீம்லையுமே இந்த மாதிரி ஷூ பிரிண்ட்ஸாக இருக்குது. ஒருவேளை யார் ஹைட்டாக அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இந்த கேம் ஏதாவது இருக்குமா என்னன்னு தெரியல. ஒரே மிஸ்ட்ரியாக இருந்தது.
இன்றைக்கி தான் நம்ம வெளிச்சத்தில் ஸ்ட்ரிட் பார்க்குறோம். சாட்டர்டே பார்க்கும்போது அவ்வளோ கூட்டமாக இருந்தது, ஆனால் சண்டே பார்க்கும்போது ரோடே காலியாக இருக்குது. இந்த ஐஃபில் டவரோடவே இந்த ஹோட்டல் கனெக்டடாக இருந்தது. இந்த ஐஃபில் டவர் மேலே போயிட்டு கூட நம்ம இந்த ஹோல் ஸ்ட்ரீட்டோட வியூ பார்க்கலாம். இங்கே ஹை ரோலர் ஜிப்லைன்லாம் இருந்தது. நாங்கள் ஆல்ரெடி இன்றைக்கி சாகசம்லாம் நிறைய பண்ணதால் இன்னையோட கோட்டா முடிஞ்சிச்சுன்னு நாங்கள் எதுக்கும் போகல. இங்கே மெக்டியே ஏதோ கசினோ லெவலுக்கு இருக்குது. அடுத்து நாங்கள் வெனிஷியன் ஹோட்டல் தான் போயிட்டுருக்கோம். இந்த வெனிஸில் கெனல்குள்ளெல்லாம் போட் போகும்ல, ஸோ அந்த மாதிரி இருந்தது. அதுக்காக வெனிஸ்லாம் போக முடியாது. ஸோ நம்ம இங்கவே ட்ரை பண்ணலான்னு வந்திருந்தோம். இந்த ரைட் பேர் பார்த்தோன்னா கண்டோலா ரைட். ஸோ இந்த கண்டோலா ரைட் பார்த்தோன்னா ஆன்லைனில் புக் பண்ண முடியல, இங்கே தான் வந்து புக் பண்ணணும். ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் மாதிரி தான். ஸோ நாங்கள் புக் பண்ணிவிட்டு ஒரு 1 hour வெயிட் பண்ணிட்டு தான் போனோம். நமக்கு பார்த்தோன்னா ஒரு இட்டாலியனே வந்து வெல்கம் பண்ணி கூட்டிகிட்டு போனாங்க. So once again, my name is Ezio. It's wonderful to meet you all. Where are we visiting from? Texas. So we're celebrating something, or it's just for fun, a getaway? Just for fun. It's good. We need to do more than just for fun. Bella cosa, இவங்க பார்த்தோன்னா கரெக்டாக அந்த கிணல்குள்ளே வரும்போது பாட்டு பாடுறாங்க. ஸோ சவுண்ட் இன்னும் நல்லா லவுடாக கேட்குது. அண்ட் இவங்க சூப்பராக பாடினாங்க. இந்த ரைட் பார்த்தோன்னா ஒரு 10 minutes. இதோட காஸ்ட் பார்த்தோன்னா ஒரு $39. $39க்கு இது வர்த்தான்னு எனக்கு தெரியல. நாங்கள் ரைட் முடிச்சுட்டு அடுத்து சீசர் பேலஸ் போயிட்டு இருந்தோம். போகிற வழியில் இந்த மாதிரி குட்டியாக வாட்டர் ஃபால் மாதிரி இருந்தது, பார்க்கவே அழகாக இருந்தது. இங்கே டக்ஸ்லாம் கூட இருந்தது. சீசர் பேலஸ் போகிற வழியில் இந்த மாதிரி பெரிய பாம்பை வச்சு ஃபோட்டோ எடுக்கிறீங்களான்னு கேட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு பாம்புனாலே பயம். ஐயோ வேணாம்ப்பா, நான் திருச்சியே ஓடி போயிட்டேன் அந்த இடத்துல இருந்து. நம்ம சீசர் பேலஸ் வந்தாச்சு. இந்த ஸ்ட்ரீட் பயங்கர பெருசு. ஸோ நம்ம ஒரு ஹோட்டல்லேருந்து இன்னொரு ஹோட்டல் போகிறதுக்குள்ளே ஹோட்டல் வருதோ இல்லையோ நமக்கு கால் வலி வந்துடுது. இந்த ஹோட்டல் பார்த்தோன்னா ஒன் ஆஃப் த லக்ஸுரியஸ் ஹோட்டல்னு வேகஸ்னே சொல்லலாம். ரோமன் பேரில் ஜூலியஸ் சீசர்னு ஒரு ஸ்டோரி இருக்கும்ல, அதில் கூட ஃபேமஸான ஒரு டைலாக் இருக்கும்ல, யூடியூப் ரூட்டஸ். ஸோ அதை பேஸ் பண்ணி நிறைய ஸ்டாச்சூஸ்லாம் இங்கே இருக்குது. சீசர் பேலஸ் பக்கத்துலேயே ஹெல்ஸ் கிச்சன் இருந்தது. இந்த ஹோட்டல் யாரோடதுன்னா அமெரிக்கன் மாஸ்டர் செஃப்ல ஜட்ஜ் ஒருத்தர் இருப்பார்ல, கார்டன் ராம்சி, அவரோட ஹோட்டல் இது. அவங்களோட லோகோ பார்த்தோன்னா எனக்கு சூலோ ஞாபகம் தான் வந்தது. ஒருவேளை நம்ம ஊர் அம்மனை பார்த்து இன்ஸ்பயர் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு யோசிச்சுட்டே பக்கத்தில் பார்க்கும்போது பிரம்மா கோயில் அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க பூலாம் வச்சு. பெலாஜியோ ஹோட்டல் வாட்டர் ஃபவுண்டைன் ஷோ தான் இது. இந்த ஷோ எத்தனை வாட்டி பார்த்தாலும் போர் அடிக்காது போல். நாங்கள் இந்த ஷோ பார்த்துட்டு ரூமுக்கு போயிட்டோம். வேறு வேகஸில் நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம்னு தெரிஞ்சுக்கணுன்னா கீப் வாட்சிங். பாய்.